ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃப்ரூட் சாப்பிட்டுருக்கீங்களா? அந்த ஃப்ரூட்டோட நேம் வந்து ரம்புட்டான். இந்த ஃப்ரூட் கிடைச்சா கண்டிப்பா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா இந்த ஃப்ரூட்ல வந்து அவ்ளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு. இதோட ஸ்கின் மட்டும் கொஞ்சம் ஹார்டா இருக்கும். அத வந்து நெயில் இல்லன்னா நைஃப் வச்சு கொஞ்சமா ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே கைட்டே உரிச்சிடலாம். இது வந்து ஃபுல் ஒயிட் பழமா இருக்கும். அதுல வந்து ஒரே ஒரு சீட் இருக்கும். சீட ரிமூவ் பண்ணிட்டு ஃபுல் பழத்தையும் சாப்பிட்டுறலாம். இதுல வந்து நெறைய விட்டமின்ஸ் இருக்கு. விட்டமின் சி இருப்பதால் வந்து ஸ்கின், ஹேர், கை, கால் நகங்கள்லாம் வந்து பளபளப்பா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இரும்பு சத்து இருப்பதால் வந்து ஹீமோகுளோபின் பிரச்சனை வந்து நல்லா ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அயன் கண்டென்ட்டும் ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பா இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால் வந்து புற்றுநோய், வீக்கம் மற்றும் இதய நோயை தடுக்கிறது. அப்புறம் பேட் கொலஸ்ட்ரால் சேராம இருப்பதால் வந்து மாரடைப்பு அபாயம் குறைகிறது. அதுக்கப்புறம் நார்ச்சத்து இருப்பதால் வந்து செரிமான ஆரோக்கியத்திற்கு ஹெல்ப் பண்ணுது. அதாவது மோஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களா கண்டிப்பா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. கால்சியம் இருக்கதால் எலும்புக்கு